ஏழையின் கனவு காலை பொழுதும் ஏழையாலான வீடும் வெளிப்படையான கிராமம். ஒரு எளிமையான குடிசை, மேலே இலையாலான கூரை, வாசலில் தேங்காய் கொட்டை கசடுகள். ஒரு ஏழை ஆனால் உறுதியான தந்தை இளையன். ஒரு கிராமத்தில் ஒரு குடிசை, ஆனாலும் அந்த வீட்டில் வாழ்ந்தவனுக்கு கனவுகள் இருந்தன, உயர்ந்த கனவுகள். இளையன் நெடுங்காலையை தொட்டு பார்த்து, குமாரா, பள்ளிக்கு நேரமாச்சு, எழுந்துடா பாப்பா. அப்பா, இன்னும் தூக்கம் வருது. பள்ளி நாளை பார்க்கலாம். குமரன் சாமியார் கோவில் கட்டிடத்தில் நிழலில் சாய்ந்து கொண்டிருக்கிறான். அருகே சில சிறுவர்கள் விளையாடுகிறார்கள். பள்ளி என்று சொன்னால் பாய்ந்து ஓடும் பசங்க இருக்க, குமரன் ஒதுங்கி வாடிக்கொண்டிருந்தான். ஆனால் அவனது அப்பா தினமும் வியர்வை சிந்தி உழைத்துக் கொண்டிருந்தார். அவன் மனசு ஒன்றும் புரியவில்லை, ஆனா ஒரு நாள் புரியும். இளையா, குமரன் பள்ளிக்கு வந்ததே இல்லை, இவனாலா உங்க கனவு சாத்தியமா ஆகப் போகுது? ஒரு நாளும் என் பையன் என் கண்ணுக்கு பெருமையா மாறுவான். நான் உன்னை உயர்வதைக் காண வேண்டும்டா. மரம் ஏறுகிற இளையன் தவறி விழுகிறான். அந்த அப்பா, அப்பா, அப்பா. கையிலும் உடல் முழுக்க துணிகள். குமரன் அப்பா அருகே இருக்கான். நான் உன்னை உயர்வதைக் காண வேண்டும்டா. குமாரா. குமரன் சோகத்தில் மரத்தின் அடியில் அமர்ந்திருப்பான். அங்கே பழைய மரம் ஒன்றில் முகம் தோன்றும். தாத்தா மரம். உன் அப்பா நிலா போல நீ ஒளிரும் நட்சத்திரமா மாறணும். உன் ஒவ்வொரு படிப்பும் அவருக்கான பூஜை. நீ இப்போவே பள்ளிக்கு போ, நான் பாட்டி ஆசிரியையை கூப்பிடுறேன். குமரன் காலையில் பத்திரிகை விற்பான், பிறகு பள்ளிக்கு போவான். இரவில் பையன் திரும்பியும் புத்தகம் படிப்பான். முன்னே சோம்பல், இப்போது சூரியன் போல ஒளிர்கிறான். அவன் நிதானமான முயற்சி, தந்தைக்காகவே. பள்ளியில் பரீட்சை முடிவுகள். குமரன் டாப்பர் ஆகிறார். அவார்ட் ஃபங்க்ஷன் மேடையில் டீச்சர் வள்ளி. அப்பா, இது உங்க கனவு, இது உங்க வியர்வை, இது உங்க உயிர். என் பையன்தான் என் வாழ்க்கையின் பட்டம். அன்பு ஒரு அடிப்படை, முயற்சி ஒரு தூண். இதுவே குடும்பம் வெற்றிக்கான கதையமுதம். உள்ளத்தில் பாசமும் உறுதியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும். சரியான பாதையில் நான் அடியெடுத்து வைக்கும்போது தடைகள் விலகி இலக்குகள் தெளிவாகும். என் அப்பா சொல்லிக் கொடுத்த அந்த கனவு வெறும் கனவல்ல, இன்று என் ஒவ்வொரு முயற்சியும் அந்த கனவை மீண்டும் உயிர்ப்பிக்கும். தூரம் போன கனவும் என் உழைப்பால் திரும்பி வரும்.